இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு டக்குன்னு கிடைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு our சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் அன்றாட யூஸ் பண்ணுற பொருட்களோட யூசஸை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீடியோ ஃபுல்லாகவே, இந்த வாரத்தில் ஃபுல்லாகவே குயிக் டிப்ஸ் பற்றி சொல்ல போகிறோம். என்னடா குயிக் டிப்ஸ்ன்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருட்களோட யூசஸை பற்றி ஒவ்வொரு வீடியோலையும் சொல்ல போகிறோம். நம்ம அன்றாடம் வீட்டில் யூஸ் பண்ணுற மளிகை பொருட்களோ அது மற்ற பொருட்களோ வச்சு என்னென்ன யூசஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வார வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூண்டில் என்ன யூஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அப்படின்னா, பூண்டில் இருக்க தோலை உரிச்சு அந்த பூண்டு ஃபுல்லாக நசுக்கிட்டு அது கூட கொஞ்சம் தக்காளி, உப்பு, தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு அந்த சூப்பை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நெஞ்சு சளி வந்து சீக்கிரமாக குணமாயிருங்க. இது பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்கும். நெஞ்சு இருக்கும், நெஞ்சு சளியாக இருக்கும், நைட் ஃபுல்லாக படுத்தா தூங்க முடியாது, படுத்த உடனே பார்த்தீங்கன்னா இருமல் வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க ஒரு 4 to 5 பல் பூண்டு எடுத்து தோலை உரிச்சு நல்லா நசுக்கிட்டு கொஞ்சம் தக்காளி, உப்பு சேர்த்து தண்ணி போட்டு கொதிக்க வச்சிடணும். கொதிச்சதுக்கப்புறம் அது சூப்பாக மாறிடும் இல்லைங்களா? அந்த சூப்பை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நெஞ்சு சளி சரியாயிரும். நாங்கள் சொன்ன டிப்ஸ், குயிக் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி டிப்ஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வேணும்னா எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு டக்குன்னு வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.